ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இவங்களுக்கு இன்னைக்கு இந்த ப்ராப்பர்ட்டி வச்சு விளையாட வைக்கலான்னு என்ன பண்றான்னு பாப்போம். அப் என்னை வச்சு ஒண்ணு காமெடி பண்ணலையே. ரைட், அப் டவுன், லெஃப்ட் ரைட், அப் டவுன், அப் டவுன், அப் டவுன், டவுன் லெஃப்ட் ரைட், அப் டவுன். விளையாடலாமா? யார் பிடிக்கிறாங்க? இவங்கனால எனக்கு என்னைக்கு பைத்தியம் பிடிக்க போகுது தெரியல. யாரு பிடிக்கிறா? நெய்னாவா பின் 2.0வா? யார் பிடிக்கிறீங்க? பிடிங்க பாப்போம். யார் பிடிக்கிறீங்க? இவன் தான் வரான், இவன் தான் வரான், அவன் தான் வரான், இவன் தான் வரான், அவன் தான் வரான். வா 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 வா. பிடிச்சிட்டான், நெய்னா பிடிச்சிட்டான். சக்சஸ். நின்னுட்டான் வேற. நெய்னா லைட் போடு. அவன் பாக்குறான் நின்றுக்கிட்டு. இருட்டிலேயே என்னங்கடா காமிக்கிறீங்க? இப்ப அப் அண்ட் டவுன் நல்லா எழுதுங்க. அப் டவுன், அப் டவுன், லெஃப்ட் ரைட். நீ நாங்க போ, நீ நாங்க போ, நீ நாங்க போ. அங்க போய் நின்றுக்க, அங்க போய் நின்று 2 பேரும். ஐயோ, இத வச்சு விளையாடுறாங்கப்பா. நல்லா செம்ம ப்ராப்பர்ட்டியா இருக்கு. இது குட்டீஸ்க்கு தான் நல்லா. ஜாக்குக்கு இது செட் ஆகல, பெரிய பூனைங்களுக்கு. குட்டீஸ்க்கு நல்லா செட் ஆகுது பாருங்களேன். அப் டவுன், up down, left right, left right, up down. ஏ உட்றா, நீ புடி, நீ புடுறா. உனக்கு ஒரு சான்ஸ். புடி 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 புடி. 2.0 புடி. இவனை சுத்த விடு பாப்போமா? சுத்த விடு பாப்போம். ஓ, குரலி வித்தையா? ஐயோ, அடிச்சிருச்சே. ஐயோ, உடம்பு ஏன் இந்த ஆட்டம் ஆடுது இவனுக்கு? உனக்கு ஆடுதாடா? இவனுக்கு ஆடுது, 2 பேருக்கும் ஆடுது. பொடிச்சுக்கடா. நீ புடி, நீ புடி, புடி, நீ புடி. ஐயா விட்டு விரட்டுறான். இவன் தான் விட்டு விரட்டுறான். நீ தான்டா சரியான பாக்ஸரு. நீ டம்மி பாக்ஸரு. நீ டம்மி பாக்ஸர். நீ அண்ணன் கிடையாது, இவன் தான் அண்ணன். அண்ணன் ரெடியா? வரியா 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 வரியா? வா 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 வா. வாடா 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 வாடா. என்ன ஜோக் காட்டுறீங்களா? அப் டவுன். எங்களை இன்னமும் மாடா நம்பிக்கிட்டு இருக்க. டவுன், லெஃப்ட் ரைட், லெஃப்ட். ஏண்டா இவ்வளவு நேரம் நல்லா தானடா இருந்த? இங்க எதுடா உனக்கு இந்த குரல் விதை? எப்படா நிக்கிற? ஒழுங்கா வந்து அங்கெல்லாம் போவாத, அங்கெல்லாம் போவாத. எனக்கு வேலை வச்சிடாத. அப்படியே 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 அப்படியே. அடே டேய் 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 டேய். டேய் சாரிடா, தெரியாம சொல்லிட்டேன். வாடா. தேவையில்லாத ஐடியாலாம் வந்து நம்மள இறக்கி விட்டு வெடிக்க பார்க்கறானே. வந்துடா வெல்ல. இவங்கிட்ட போய் நான் என்னத்த பேசுவேன்? நம்ம தலைவன் வந்துட்டான்டா. இவன் தான்டா நம்ம தலைவன், தங்க தலைவன். எப்படி நிக்கிறான் பாருங்க. அப்பா சூப்பரா நிக்கிறடா. டேய் அழகுடா. ஆன் அழகன்டா நீ. ஆன் அழகன். நெய்னா ஆன் அழகன். இவன் குட்டி அழகன். இவனுக்கு அந்த அளவுக்கு இது இல்லப்பா. இவன் தான் நல்ல ஆக்டிவா இருக்கான். ஓகே, ப்ராப்பர்ட்டி ரவுண்ட் ஓவர். நெக்ஸ்ட் யுவர் ஸ்லீப்பிங் ரவுண்ட். ஓகேவா? நான் டயர்ட் ஆயிடுச்சுப்பா. இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டிஸ் கிடைச்சுன்னா குட்டீஸ்க்கு வச்சு விளையாடி பாருங்க. செம்மையா என்ஜாய் பண்ணி விளையாடுது. இது நல்லா இருக்கு. இந்த மாதிரி கேட்டு குட்டீஸ் வீட்டில் யார் யார் கிட்டன்ஸ் வச்சிருக்கீங்களோ அவங்க வந்து ப்ளே பண்ணணும்னா இந்த மாதிரி ஒரு டாய்ஸ் வாங்கி வச்சு ப்ளே பண்ணி பாருங்க. நல்லா விளையாடுது. நம்ம எங்கெங்க ஜம்ப் பண்ண வைக்கிறோமோ அங்கெல்லாம் ஜம்ப் பண்ணணும் இதை பிடிக்கிறதுக்கு. இந்த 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 பாருங்க, பார்த்தீங்களா? வா சூப்பரா ஜம்ப் பண்ணி விளையாடுறதுலாம். என் வீட்டில் அந்த அளவுக்கு பிளேசஸ் இல்லை விளையாடுற அளவுக்கு. அதனால வந்து நான் கீழே தான் வச்சு காமிக்கிறேன். இல்லாட்டி இப்படி இப்படி நம்ம ஜம்ப் பண்ணி காமிச்சோம்னா இதை காமிச்சிக்கிட்டே இருந்தோம்னா அது பாட்டுக்கு அழகா மூவ் பண்ணி போய்கிட்டே இருக்கும். அது எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இது அது நெய்னாக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. வச்சுக்கிறியா? வச்சுக்க வச்சுக்க. நீனே வச்சுக்கடா, வச்சுக்கடா. நீனே சோளம் விளையாடுக்க, நீனே விளையாடுக்க. இது என்ன பண்ணுவாங்களாம், இது அப்படி ஒரு இதில் வச்சிருவாங்களாம். வச்சுட்டா அதுங்களா டக்கு டக்கு டக்குன்னு அடிச்சு விளையாடுமா. அந்த பார்த்தீங்களா? இது இப்படி வச்சிடணும். அதுவும் அடிச்சு விளையாடும்.
ஓடிட்டான் இவன். இந்த இருக்குடா, இந்த இருக்குடா, குரங்கு போயில, குரங்கு சேட்டை போயில. ஐயோ என்னைய கிடைச்சிடாதவா தம்பி. எனக்கு டயர்ட் ஆயிடுச்சுடா, முடியலடா. நீ நல்லா ஆக்டிவா, நீ எனர்ஜியா இருக்க. ஏன்னா இப்பதானே கேட் ஃபுட் சாப்பிட்டா, அதனால நீ எனர்ஜியா இருக்க. நான் மதியம் சாப்பிட்டது எனக்கு சோர்ந்து போச்சு. ஓகேவா, நான் எனர்ஜி ஏத்திக்கணும். ஒரு ஐஸ் வாட்டர் எடுத்துருவாங்க. உங்களோட விளையாடி விளையாடி எனக்கு ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு. அழகு பிள்ளைங்க, அழகு பிள்ளைங்க, அழகு பிள்ளைங்க, கொண்டு வச்சிருவீங்க அம்மாடி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.